ஹாய் ஹலோ, நான் உங்கள் சாம். இது உங்கள் சாம் இன்ஃபோ பைட் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Yamaha PSR XS700 கீபோர்டு அன்பாக்சிங், அப்புறம் என்னென்ன செட்டிங் கொடுத்துருக்காங்கன்னு பண்ணிட்டு கொஞ்சம் பார்க்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து 81,000 கொடுத்துருக்காங்க. ஆனால் 75,000க்கெல்லாம் கிடைக்கும். நானும் 75,000க்கு வாங்கினேன். இது வந்து இந்தோனேசியாவில் மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. ஓகே, இது நம்ம அந்த பாக்ஸ் வந்து நம்ம இப்போ ஓப்பன் பண்ணோம். வாங்க ஓப்பன் பண்ணலாம் அந்த பாக்ஸ். வா, ரொம்ப அருமையாக பேக் பண்ணியிருக்காங்க. வா, ரெண்டு பக்கம் சப்போர்ட் வச்சு ரொம்ப நீட்டாக பேக் பண்ணியிருக்காங்க. நோட் ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க. நோட் ஸ்டாண்ட் ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. ரொம்ப கவுட் ஷேப்பில் இருக்குது. அதில் வந்து 2 நோட் புக் வைக்க முடியும்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்குது. ஓகே, ரெண்டுக்குமே வந்து ஒரே புக்காக கொடுத்துருக்காங்க. இன்ஃபர்மேஷன் நிறைய இருக்குது. ஆக்சுவலி XS900 700க்கு வந்து ரொம்ப பெரிய வித்தியாசம் எதுவுமே இல்லை. பட்டு டியூன்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும், வாய்ஸ் ஜாஸ்தி இருக்கும். அப்புறம் வந்து 2 USB கேபிள் கொடுக்க முடியும். ஓகே, அவ்வளோதான் வித்தியாசம். ப்ளூடூத் கனெக்ஷன் வேறு இருக்கும். சார்ஜ் கேபிள் கொடுத்துருக்காங்க. சார்ஜர் கேபிள் வந்து 16 வால்ட் DC ஜாக் இருக்கும். பரவாயில்ல. இது கூட இன்னொரு கனெக்ஷன் வேறு வரும், அதையும் பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாகவே கனெக்ட் பண்ணுற மெத்தடில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், ரொம்ப ஈஸியாகவே கனெக்ட் பண்ணிக்கலாம். ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. பரவாயில்ல. பேக்கிங் நல்லாவே இருக்குது. ரொம்ப நீட்டாக பேக் பண்ணியிருக்காங்க. எந்த பக்கம் திருப்பி வச்சா கூட நம்மளை எந்த டேமேஜுமே ஆகாது, அந்த அளவு நீட்டாக பேக் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ண போகிறோம். வா, ரொம்ப நல்லா இருக்குது. பார்க்குறதுக்கு அல்டிமேட்டாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வாங்கணுன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை வாங்குங்க. XS700 இல்லை 900 ஏதாவது ஒன்று கண்டிப்பாக வாங்குங்க. ரொம்ப செமையாக இருக்குது, பார்க்குறதுக்கு லுக்கே பயங்கரமாக இருக்குது. இப்போ இதை ஆன் பண்ணுறோம். ஆன் ஆகி வந்துட்டுருக்கு. ஆன் பண்ணுறது கொஞ்சம் டைம் எடுக்கும், 10 செகண்ட் எடுக்கும், 10 to 50 செகண்ட் வரை எடுக்கும். இதில் வந்து உங்கள் நேம் போட்டுக்கலாம். வா, டிஸ்பிளே பயங்கரமாக இருக்குது பாருங்கள். எல்லாமே டச் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் டிஸ்பிளேலேயே வந்து எல்லா ஆப்ஷனுமே கொடுத்துருக்காங்க. நம்ம கிளிக் பண்ணாலே போதும், ஃபைல்குள்ளே போக முடியும். அந்த அளவு செட்டிங் எல்லாமே அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. ஸ்டீரியோ கொடுத்துருக்காங்க, ஸ்டாண்டர்ட் ஸ்டீரியோ கொடுத்துருக்காங்க. ஃபோன் யூஸ் பண்ணிக்கலாம், ஹெட்ஃபோன் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பிட்ச் பெஞ்ச் கொடுத்துருக்காங்க, மாடுலேஷன் கொடுத்துருக்காங்க. பிட்ச் பெஞ்சும் மாடுலேஷன் ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. ஸ்மூத்தாகவும் நல்லா இருக்குது மூவ் பண்ணுறதுக்கு. பட்டன் எல்லாமே பயங்கரமாக இருக்குது, செம்ம சாஃப்டாக இருக்குது. லைட் ஒரு டிஃப்ரெண்ட், ஒரு அட்ராக்டிவ், ஒரு ப்ளூ கலர் லைட்டில் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்குது. நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது அது லைட் சேஞ்ச் ஆகுது. வா, நல்லாவே இருக்குது. நமக்கு தெரியும் எந்த பட்டன் நம்ம ப்ரெஸ் பண்ணியிருக்கோன்னு நம்ம தெரிகிற அளவுக்கு நல்லா அருமையாக இருக்குது. இந்த மாதிரி இருக்குது, பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, நல்லாவே இருக்குது. ஹேண்ட் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. அப்பர் ஆக்டிவ் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இது 5 ஆக்டிவ் கீபோர்டு. ஒரு ஆக்டிவ் வந்து நம்ம மைனஸ் பண்ணிக்கலாம், ஒரு ஆக்டிவ் வந்து ப்ளஸ் பண்ணிக்கலாம். அந்த ஒரு செட்டிங் கொடுத்துருக்காங்க. கீஸ் எல்லாமே பயங்கரமாக இருக்குது, பார்க்குறதுக்கு லுக்கே பயங்கரமாக இருக்குது. நல்ல ஒரு அல்டிமேட் லுக்கில் இருக்குது.
வாங்க வேறு என்னென்ன செட்டிங் இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம வந்து இங்கே வந்து வாய்ஸ் செட் பண்ணிக்கலாம். 4 வாய்ஸ் செட் பண்ணிக்கலாம். லெஃப்ட் சைடு ஒரு வாய்ஸும் ரைட் சைடு 3 வாய்ஸ் செட் பண்ணிக்கலாம். நம்ம அதை கிளிக் பண்ணோடனே அது ஃபைலுக்குள்ளே போயிடும். நம்ம அங்கேயே சேஞ்ச் பண்ணிக்கலாம் என்னென்ன சாங்ஸ் என்னென்ன வாய்ஸ் வேணும்னுங்கிறத. பாருங்கள், ரொம்ப ஈஸியாகவே ஹேண்டில் பண்ணுற விதத்தில் இருக்குது. நம்ம ஈஸியாக டக்குன்னு டச் பண்ணி ஃபைல் என்ட்ரி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பட்டன் ப்ரெஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. டக்குன்னு நம்ம மொபைல் டச் ஃபோன் யூஸ் பண்ணுற மாதிரியே நம்ம ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு. நம்ம சாங் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்தா அந்த சாங்ஸ் வந்து நம்ம இதில் ப்ளே பண்ண முடியும். இங்கே டச் பண்ணாலே டைரெக்டாக உள்ளே போய்டும். ஸ்டைல்ஸ் யூஸ் பண்ணலாம். இங்கே பாருங்கள், எல்லாமே அதிலே இருக்குது பாருங்கள். பேடு எல்லாமே செட்டிங்ஸ் எல்லாமே இங்கே ஜஸ்ட் கிளிக் டெமோ கொடுத்துருக்காங்க. இந்த டெமோ அப்புறம் வந்து நோட்ஸ் வந்து ப்ளே பண்ணிக்கலாம். டியூன்ஸ் எல்லாம் ப்ளே பண்ணி சேவ் பண்ணிக்கலாம். அதெல்லாமே வந்து ப்ளேலிஸ்ட்டில் வரும், நீங்கள் அதை கேட்டுக்கலாம். அப்புறம் வந்து ரெக்கார்டிங் இருக்குது பாருங்கள். ரெக்கார்டிங் நீங்கள் ப்ரெஸ் பண்ண உடனே உள்ள ஃபைலுக்குள்ளே போயிடலாம். மீடியா ரெக்கார்டிங், குயிக் ரெக்கார்டிங் இருக்குது, மல்டிபிள் ரெக்கார்டிங் இருக்குது, ஆடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். ஸ்டைல்ஸ் எல்லாமே நிறைய ஸ்டைல்ஸ் இருக்குது. வால்யூம் பட்டன் வேறு ரொம்ப ஹேண்டில் பண்ணுற ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. எக்ஸ்பென்ஷன் யூஸர் கொடுத்துருக்காங்க. அது நம்ம ப்ரெஸ் பண்ணோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டியூன்ஸ் எல்லாமே வந்து ஆடாக இருக்கும். நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் யூஎஸ்பி நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். அதில் உள்ள டியூன்ஸ் வேறு நம்ம ப்ளே பண்ணிக்கலாம். அப்புறம் அந்த ஸ்டார் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம டியூன்ஸ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி நம்ம வந்து ஸ்பெசிஃபிக் ஹைலைட்டாக பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு ஈஸியாக யூஸ் பண்ணுறதுக்கு வந்து டக்குன்னு எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்குது. இங்கே பாருங்கள், கிளிக் பண்ணால் அது மாதிரி செப்பரேட்டாக வந்துடும். டெம்போ மிக்சரில் இங்கே பாருங்கள், நீங்கள் எல்லா வால்யூம்ஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏற்றது போல் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டைல்ஸு, பேட், சாங்ஸ் எல்லாத்தோட சாங்ஸ் வந்து நீங்கள் உங்களுக்கு ஏற்ற அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி அப் டவுன் எல்லாமே பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்குது. இதில் ரொம்ப செட்டிங் இருக்குது, ரொம்ப ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் ரொம்ப ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப மெயின் டியூன் வால்யூம் வந்து பாருங்கள் 65 நார்மலாக இருக்குது. நம்ம இன்னும் ஜாஸ்தி பண்ணிக்கலாம். அவுட்புட்டு 62 இருக்குது பாருங்கள். இதுக்கு நம்ம சாங் ஏற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். லைவ் கண்ட்ரோல் பாருங்கள், லைவ் கண்ட்ரோல் இருக்குது. இது நல்லாயிருக்கும். லைவ் கண்ட்ரோல் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் பாருங்கள். ஓகே, நீங்கள் அதை டச் பண்ண உடனே இங்கே வந்து ஆகிடும். அங்கேயே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சவுண்டு கிளிக் பண்ணி டச் பண்ணி ஸ்டைல்ஸ் கண்ட்ரோல், பிரேக், எண்டிங், ஸ்டாப் அண்ட் ஸ்டார்ட்டு, மெமரி, ரெஜிஸ்ட்ரேஷன் மெமரி, அசம்பிள், ஒன் டச் செட்டிங், மல்டிபேட் கண்ட்ரோல், இதெல்லாமே இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது கீபோர்ட். இந்த பக்கம் பார்க்கும்போது வந்து இந்த பக்கம் பிளேலிஸ்ட்டு பாருங்கள். வாய்ஸ் வந்து ரொம்ப நிறைய வாய்ஸ் இருக்குது. அதுலேயும் எக்ஸ்பென்ஷன் பேக் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டியூன்ஸ் வந்து இருக்கும், நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது அந்த அங்கேயே நம்ம கேட்டுக்கலாம் அந்த டியூன் எப்படி இருக்குன்னா. ஹார்மோனியம் இருக்குது. இங்கே பாருங்கள், எக்ஸிட் பட்டன் வேறு இருக்குது.
நம்ம இதுலேயும் பட்டன்லேயே வந்து எக்ஸிட் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் வந்து டச்லேயே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. டச் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஆக்சுவலி இது வந்து XS 700 வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. பின்னாடி வந்தால் 60 வால்ட் DC ஜாக் இருக்குது. மெயின் அவுட்புட் வந்து R, அப்புறம் வந்து LNR + R இருக்குது. ஆக்சன் இருக்குது. நீங்கள் இங்கே கிட்டார் கனெக்ட் பண்ணிக்கலாம். இதில் மைக் வேறு கனெக்ட் பண்ணிக்கலாம். அதை கனெக்ட் பண்ணிவிட்டு இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். எந்த மைக்காக கிட்டாரான்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். கெயின் இருக்குது. நீங்கள் சவுண்டுக்கு உங்களுக்கு ஏற்றது போல் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபுட் பெடல் இருக்குது. 2 இருக்குது. 1, 2 கொடுத்துருக்காங்க. மிடி அவுட்டு, இன் அண்ட் அவுட் கொடுத்துருக்காங்க. USB கொடுத்துருக்காங்க. ஃபாஸ்ட் கேபிள் கொடுத்துருக்காங்க. ஓகே, பார்க்குறதுக்கு அல்டிமேட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் வாங்கணும். ரொம்ப அருமையாக இருக்குது. எபோவ் 50க்கு மேலே நீங்கள் இன்கேஸ் ஒரு 45,000 கீபோர்டு வாங்குற மாதிரி பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா கொஞ்சம் கூட கொடுத்து நம்ம சவுண்ட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். குவாலிட்டி வேறு ரொம்ப சவுண்ட் குவாலிட்டி வந்து ரொம்ப அருமையாகவும் இருக்குது. Thank you guys. Thanks for watching. Be supporting.